ஹாய் ஆல். ஸ்நாக்ஸ் வந்து எல்லாருக்குமே சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதுவே ஒரு ஹெல்த்தியாவும், டேஸ்டியாவும் ஒரு ஸ்நாக் இருந்தா கண்டிப்பா அது நம்ம ட்ரை பண்ணியே ஆகணும். இந்த பயோட்டின் லட்டு உங்க ஹேர், ஸ்கின், போன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எவ்ரிடே நட்ஸ் எடுக்கணும்னு நம்ம கண்டிப்பா ட்ரை பண்ணுவோம். ஆனா நம்ம அத ஸ்கிப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பயோட்டின் லட்டு செஞ்சு வச்சுட்டீங்கன்னா, நம்ம எவ்ரிடே கன்சியூம் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபிளாக்ஸ் சீட்ஸ், வால்நட்ஸ், ஆல்மண்ட்ஸ், கிரவுண்ட்நட்ஸ், பம்ப்கின் சீட்ஸ் இது எல்லாத்துலயுமே ஒமேகா 3, ஒமேகா 6 ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஜிங்க், மெக்னீசியம், விட்டமின் இ இது எல்லாமே இருக்கு. ஸ்வீட்னஸ்க்காக சீட்லெஸ் டேட்ஸ் எடுத்திருக்கேன். நெய்ல இந்த மாதிரி வதக்கி எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடும். இந்த மாதிரி லட்டு செய்யறதுக்கு எல்லாம் லோ ஹீட்ல வச்சுட்டு நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கம்ப்ளீட்டா கூல் ஆன பிறகு மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு பல்ஸ் மோட்ல வச்சு கொரகொரன்னு அரைச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கிரன்ச்சி டேஸ்டா இருந்தா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். டேட்ஸ்க்கு பதில் நீங்க ஜாகரி கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். வார்மா இருக்கும் போதே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா ஈஸியா உருண்டை பிடிச்சிடலாம். இந்த ஹெல்தி லட்டு நீங்க 1 வீக் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும்.